மாதாஜி பிபிடி தெரியுதுங்களா? சரி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வார்ம் வெல்கம் ஃபார் டுடே செஷன். நம்ம இன்னைக்கு வந்து அ- 8வது அத்தியாயம் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நேற்று என்ன பார்த்தோன்றதை நம்ம ஃபாஸ்டா ரீகேப் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. பிபிடி தெரியுதா மாதாஜி? சரி, இப்ப சடனா போயிட்டேன். ஆமாவா? இப்ப தெரியல. ஆ, சரி. வாங்கிட்டாங்க. என்னோட தலைப்பு 8வது அத்தியாயத்தோட தலைப்பு அக்ஷர பிரம்ம யோகம். ஓகேங்களா? ஆ, இப்பதான் இப்ப தெரியுதா மாதாஜி? இப்ப வருது. கரெக்ட். ஓகே. ஸோ இதுல மொத்தம் 28 ஸ்லோகங்கள் இருக்கு. கிருஷ்ணரை எப்படி அடையணும்னு சொல்லிட்டு பரமாத்மாவே நமக்கு இந்த இடத்துல வந்து சொல்லி கொடுக்குறாரு. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தன் அவங்களுடைய ஆசீர்வாதத்துக்குள்ள நம்ம இன்னைக்கு அத்தியாயத்துக்குள்ள போலாம். நம்ம எல்லாரும் சேர்ந்து பிரணத்தி பண்ணலாம். நீங்க எல்லாரும் மியூட்ல இருந்துட்டே சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகංශலாகயா சக்ஷரன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीरपदकमलं श्रीगुरो वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च ये कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दे वनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो महावातज्ञाय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामी इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्यदेशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत् नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याख्यां नमामि भक्तशक्तिकम्। जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री द्वैत राधारा श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 கிருஷ்ணா அனைவருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ நேற்று என்ன பார்த்தோன்றத ஒரு ஷார்ட்டா ரீகேப் பண்ணிக்கலாம். 7வது அத்தியாயத்துல என்ன சொன்னாரு கிருஷ்ணர்? ஹரே கிருஷ்ணா. அதாவது
நாலேஜ் ஆஃப் த அப்சல்யூட், உண்மையை வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறது, பரிபூரணமான ஒரு கிருஷ்ணர்ன்றது நாலேஜ் ஆஃப் த அப்சல்யூட், அதுதான் வந்து தலைப்பு. யாராவது தமிழ்ல புக் வச்சு பகவத்கீதை வச்சிருந்த தலைப்பு சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. சோ அதுல வந்து பகவான் வந்து பேசுறாரு, என்ன சொல்றாரு, கிருஷ்ணரை பற்றி அறிவின் மகிமை. கிருஷ்ணருக்கு வந்துதான் வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட இருந்துதான் நமக்கு ஞானம் வந்துச்சு. அவர் ஞானத்தை சொல்லி கொடுக்குறாரு. இங்க விஞ்ஞானத்தை பாக்குறோம். ஞானம்னா கடலை பத்தி தெரிஞ்சுக்கிறது, விஞ்ஞானம்னா அவருடைய கிரேட்னஸ் பத்தி தெரிஞ்சுக்கிறது பார்த்தோம். அப்புறம் கேட்டல் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொன்னார் இல்லையா. சோ எதை பத்தி கேட்கணும், அவரை பத்தி கேட்கணும் இல்லையா. இயர் அப்புறம் அவர் சொல்றதை கேட்கணும்னு சொன்னோம். ஸ்ரீனுதாம் சுவாகத கிருஷ்ண புண்ணிய ஸ்ரவண கீர்த்தனக ஹிருதயந்தஸ்து ஹே அபத்ராணி வினோதி சுக்ருத் சதாம். ஓகேவா. ஸோ அவரை பத்தி கேட்கறதுனால என்ன கிடைக்குது, நமக்கு எல்லா விதமான பாவங்கள்ல இருந்து விடுதலை கிடைக்குது. அப்புறம் வந்து இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு போகக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்குது இல்லையா. ஏன்னா பக்தின்றது சுத்த குணத்துல இருந்து சுத்த சத்துவ குணத்துல வந்து முழுமையா பண்ண முடியும் இல்லையா. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்னோட பத்தி கேட்கறதுல வந்து நிறைய பேர் வாங்க மனுஷானாம் சகஸ்ரேஷு. ஆனா யாரோ ஒருத்தர் தான் வந்து என்னை பத்தி முழுமையா புரிஞ்சுக்க முடியும்ன்றத அவர் சொன்னாரு. அப்புறம் இந்த பூமியில இருக்கக்கூடிய சக்திகள் எல்லாமே அவர்கிட்ட இருந்த வந்த பிரிஞ்ச ஜட சக்திகள், அவருடைய தாழ்ந்த சக்திகள் தான் இல்ல. பூமி அப்போ நலோ வாயு கம்மனோ மனோ புத்திர் ஏவச்சான்னு சொல்லிட்டு அப்புறம் அவருடைய உயர்ந்த சக்தி வந்துதான் பாத்தீங்கன்னா அவருடைய லோகம் இல்லையா. சோ இந்த நம்ம ஜீவாத்மாக்கள் எல்லாம் அவர்கிட்ட இருந்து வந்த மார்ஜினல் எனர்ஜி, தடஸ்த சக்தி. ஸோ இந்த 3 விதமான சக்திகளும் அவர்கிட்ட இருந்து தான் வந்துச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம், எல்லாமே அவர்கிட்ட இருந்து தான் வந்துச்சு. அவர் தான் இது எல்லாத்தையும் வந்து மெயின்டைன் பண்றாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா. அவர் தான் வந்து ஒரிஜினல் சீட் கிவிங் ஃபாதர்ன்றதை நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அப்புறம் அவரை எப்படி எல்லாம் பார்க்க முடியும், அவர் தான் சிருஷ்டி பண்ணாருன்னு சொல்றோம் இல்லைங்களா. அவர் எப்படி பார்க்கறதுன்னு பார்த்தீங்கன்னா ரசோகம், நீரின் சுவையாகவும், மந்திரங்களின் ஓம் என்ற மந்திரமாகவும் இருக்கிறேன். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சப்தம் ஸ்பர்ஷம் எல்லாமும். அப்புறம் சூரியன் சந்திரனுடைய கதிர்களில் கதிர்களாவும் நான் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கார் இல்லையா. சோ இது மூலியமா அவர் எல்லா விதத்திலயும் நம்ம பார்க்கலாம். மண் வாசனையாகவும் பூக்களின் நறுமணமாகவும். இந்த பூக்கள்லாம் பாத்தீங்கன்னா இயற்கையில எத்தனையோ வகைகள் இருக்கு, அதுல இருக்கக்கூடிய நறுமணமாவும் அவர் தான் இருக்கிறாரு. பீஜமாம் சர்வபூதானாம், இது எல்லாத்துக்கும் அவர் தான் வந்து விதை இல்லையா. அதுக்கு அடுத்தது வந்து ஸோ நம்ம வந்து இந்த காமேஸ்வரிய அப்படின்னு ஒரு ஸ்லோகம் பார்த்தோம் இல்லைங்களா. அதாவது பலம் பலவந்தம், ஒரு மனிதனுடைய திறமையும் சரி பலமும் சரி அவர்தான். அப்புறம் காமராக விவர்ஜிதம், காமமும் அவரா தான் இருக்காரு. என்னடா இப்படின்னு கேட்டா ஆமா, அதாவது முறைப்படி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு கிருஷ்ண உணர்வோடு ஒரு குழந்தை ஈண்டெடுக்கிறது கூட ஒரு இந்த உலகத்துக்கு நம்ம பண்ணக்கூடிய ஒரு சிறந்த சேவைன்னு சொல்றாங்க. சோ அந்த வெறும் புலன் இன்பத்திற்குமாக உறவு கொள்ளாம கிருஷ்ண உணர்வோட ஒரு குழந்தை ஈன்றெடுக்கணும், அந்த மனப்பான்மையோட குழந்தையை ஈன்றெடுத்து அதை கிருஷ்ண உணர்வுல வளர்க்கறது ஒரு ஒரு தாய் தந்தையர்களுடைய கடமைன்னு சொல்லிட்டு பிரபுபாதா சொல்றாரு. அப்படி இன்கேஸ் உங்களால முடியலன்னா குழந்தை ஈன்றெடுத்துக்க வேண்டாம்னு சொல்றாரு. ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம இந்த 3 குணங்களுக்கு கடந்து வரணும்ன்றதை நமக்கு இன்சிஸ்ட் பண்றாரு. தெய்வி ஏஷ குணமயி மம மாயா துரத்தையான் அப்படின்னு சொல்றாரு இல்லையா. சோ இந்த 3 குணங்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் படைச்சாரு. ஆனா அவர் வந்து அந்த 3 குணங்களால தாக்கப்படுவதில்லைன்ற பார்த்தோம். அவர் நிர்குணான்றதை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் சில சிற்றறிவு உள்ளவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தேவ வழிபாடுகள் பண்ணுவாங்க இல்லையா. அந்த பொருள் வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு சிறு தேவர்கள், அந்த சிறு தேவர்களுக்கு கூட அந்த சாங்ஷனிங் கெப்பாசிட்டி யார் கொடுத்தாருன்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர். அவர் கொடுக்கக்கூடிய வரங்கள்லாம் வந்து தற்காலிகமானதுன்றதை நம்ம பார்த்தோம். ஆனா கிருஷ்ணர் கிட்ட வர்றது வந்து நமக்கு என்ன தேவையோ கால சூழ்நிலைகளுக்கு ஏத்த மாதிரி கொடுப்பாருன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. அதனால வந்து இன்னும் அறிவில் குறைந்தவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடவுளுக்கு உருவம் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆம். அவங்க வந்து முழுசா அறியாமலே இருக்காங்கன்றத பார்த்தோம். அ ஸோ அவர் இந்த அத்தியாயத்துல நமக்கு எப்படி சொல்லிக் குடுக்குறாரு, நம்ம எல்லா விஷயத்திலயும் அவர பார்க்க முடியும்ன்றத வந்து அவர் சொல்லிக் குடுக்குறார் இல்லையா? ஸோ ஹரே கிருஷ்ணா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா
சோ யாருக்கு வந்து இந்த ஜரா மரண மோக்ஷயா மாம் ஆஸ்ருதே யதந்தி ஏ தே பிரம்ம தத் விதுகு ஸ்ருதாம் அத்தியாத்மாம் கர்ம ஆக்கிலம். அதாவது ஜென்மம் மரணத்திலிருந்து விடுதலை அடையணும்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவர்கிட்ட வந்து தஞ்சம் எடுத்துப்பாங்க இல்லையா. அதாவது பக்தி பண்ணுவாங்கன்றத நமக்கு இந்த இடத்துல முடிக்கிறார் இல்லையா. ஹரே கிருஷ்ணா. சோ அவரை வழிபடுறவங்க வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பிடிக்கும். ஈவன் மரண சமயத்துல இருக்கும்போது கூட அவரை வந்து நினைச்சா அவங்க வந்து கண்டிப்பா கிருஷ்ணர் கிட்ட போக முடியும்னு அப்படின்னு சொல்றாரு. அத வந்து என்ன நம்பிக்கைன்னு சொல்றாங்கன்னா திடம் டிட்டர்மைன்டு ஃபெய்த், திடமான நம்பிக்கை இருக்கு இல்லையா. திருடாவிரதான் அப்படின்னு சொல்றாங்க அந்த வார்த்தைய மூலமா. ஸோ இதுதான் நேத்து பார்த்தோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 8வது அத்தியாயம் அக்ஷர பிரம்ம யோகம். இதுல வந்து கிருஷ்ணரை எப்படி அடைய போறதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இதுல மொத்தம் 28 ஸ்லோகங்கள் இருக்கு. அது 6ஆ பிரிச்சிருக்காங்க. முதல் 4 ஸ்லோகத்துல வந்து கிம் தத் பிரம்மம், அர்ஜுனன் 8 கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு வந்து விலாவரியா பதில் சொல்றாரு கிருஷ்ணர். 5ல இருந்து 8 வரையும் கிருஷ்ணர் சொல்றாரு. ஃபர்ஸ்ட்ல 2 3வது 4வதுல வந்து ஒன் வேர்ட் ஆன்சர் மாதிரி சொல்லிடுறாரு. அதுக்கு அடுத்தது விலாவரியா இந்த அத்தியாயத்துக்கு ஃபுல்லா அந்த 8வது கேள்விக்கு தான் பதில் சொல்லிட்டு இருப்பார். தஸ்மாத் சர்வேஷு காலேஷு. 9ல இருந்து 13வது வரையும் பாத்தீங்கன்னா யோக மிஸ்ர பக்தியால் கிருஷ்ணாவை நினைவில் கொள்வது எப்படின்னு சொல்லி கொடுக்க போறாரு. ஓம் இதி ஏகாட்சரம் பிரம்மம். 14ல இருந்து 16 வரையும் பாத்தீங்கன்னா இந்த உலகத்துடைய தன்மையை சொல்றார். இது துக்காலயம், அசாஸ்வதம், தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல். அப்புறம் 17ல இருந்து 22 பாத்தீங்கன்னா பராஸ் தஸ்மத்து பாவோ நியோ, பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக லோகத்தை பத்தி பார்க்க போறோம். 23ல இருந்து 28 பாத்தீங்கன்னா அத்தியதி தத் சர்வம் இதம், கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்சநிலை. ஓகேங்களா. சோ இந்த அத்தியாயத்தை படிக்கிறதுனால நமக்கு என்னன்னா இந்த அத்தியாயத்துடைய மகத்துவத்தை வந்து பத்ம புராணத்துல சிவன் வந்து பார்வதிக்கு என்ன சொல்லியிருக்காருன்றது நம்ம பார்க்கலாம். ஓகே. சோ ஒரு நகரம் இருக்கு. அது பெயர் பாத்தீங்கன்னா அமிர்த காப்பூர். ஓகேங்களா. அங்க ஒரு பிராமணன் வாழ்ந்துட்டு வந்தாரு. அவர் பெயர் வந்து பவசர்மா. ஓகேவா. இந்த பிராமணன் என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு விலை மாதுவை வந்து திருமணம் பண்ணிக்கிறாரு. அதனால திருமணம் பண்ணிக்கிறதுனால அவருடைய சகவாசம் தவறான இடத்துல இருந்ததுனால செயல்கள் புத்தி எல்லாம் தவறா ஆகுது. அவர் என்ன பண்றாரு, அந்த பிராமணனா இருந்துட்டு திருடுறாரு, மாம்ச ஆகாரங்களை சாப்பிடுறாரு, வேட்டையாடுறாரு, வேற ஒருத்தருடைய மனைவியோட உறவு கொள்றாரு. இது மாதிரி எல்லாம் தகாத செயல்கள் எல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு. ஒரு நாள் என்ன ஆகுது, பார்ட்டிக்கோசம் கூப்பிடுறாங்க. இவரும் போறாரு. அங்க பார்ட்டில வந்து குடிக்கிறார். குடிச்சு நிறைய வாய் வழியா கூட அந்த குடிச்ச மது வெளியே வருது. அந்த அளவுக்கு போதைய பொருட்களை எடுத்துக்கிறாரு அவரு. சோ உடல்நிலை குறைவாக வந்து அவர் படுத்தி ஆயிடுறாரு. எந்த ட்ரீட்மெண்ட்டும் பிரயோஜனம் இல்லாம அவர் என்ன ஆறாரு, நாளடைவுல வந்து அவர் இறந்து போடுறாரு. இறந்த பிறகு அவர் என்னவா ஆகுறாருன்னு பாத்தீங்கன்னா அவருடைய கர்மாப்படி அவர் வந்து ஒரு பனை மரமா ஆகுறார். இங்க யோசிச்சு பாருங்க. பிறப்பிலே உயர்ந்த பிறப்பு மனுஷ பிறப்பு இல்லையா. இப்ப என்ன ஆச்சு, கடைநிலை பிறப்பு. அதாவது இதுக்கு உணர்வு இருக்கா? மனுஷனுக்கு உணர்வு இருக்கு. அதை விட மனுஷனை விட ரொம்ப உணர்வற்ற நிலையில கொஞ்சம் தான் இதுக்கு வந்து கான்சியஸ்னஸ் இருக்கும் மரத்துக்கு. ஓகே. அந்த மரமா பிறந்தார். சோ நம்மளுடைய செய்யும் செயல்களும் எண்ணங்களும் தான் நம்ம அடுத்த ஜென்மத்தை வந்து டிட்டர்மைன் பண்றது இங்க நம்ம எடுத்துக்கணும் டேக் ஹோம் மெசேஜா. ஓகே. அதுக்கு அடுத்தது இந்த பனை மரத்துக்கு கீழே ஒரு 2 பிரம்ம ராட்சசர்கள் வந்து உட்கார்ந்துக்கிறாங்க. சோ அந்த பிரம்ம ராட்சசர்கள் யாருன்றதை நம்ம பார்க்கலாம். அவங்க வந்து அதுக்கு முன்ன ஜென்மத்துல குஷிபால் அப்படின்ற கணவனும் குமதி என்ற மனைவியும் 2 பேரும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. இந்த குஷிபால் வந்து பாத்தீங்கன்னா நல்ல கற்றறிந்தவர், வேதங்கள் எல்லாத்தையும் நல்லா படிச்சிருக்காரு. ஆனா அவர்கிட்ட ஒரு என்ன சிறு குறைன்னா பேராசைன்னு, அவ்வளவு அளவுக்கு பேராசை. அவங்களுடைய மனைவி வந்து பாத்தீங்கன்னா குமதி. குமதி வந்து ரொம்ப பொறாமை புத்தி கொண்டவங்க. ஓகேங்களா. சோ 2 பேரும் என்ன பண்ணாங்க, நிறைய பொருட்களை வந்து சேகரிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த தான தர்மங்களா கொடுப்பாங்க இல்லையா, அதெல்லாம் நிறைய வாங்க ஆரம்பிச்சாங்க. ஓகேவா. நிறைய பொருட்களை இவங்க வாங்கிட்டாங்க. ஆனா இவங்க ஒரு பொருளை கூட தான தர்மமா கொடுக்கறதே இல்ல. ஓகேவா. ஒரு நாள் என்ன ஆச்சு, அவங்களுக்கு 2 பேருக்குமே மரணம் வருது. மரணம் வந்த பிறகு அவங்களுடைய நிலைமை என்னாச்சு,
மனித உருவத்துல இருந்து அவங்க என்ன ஆறாங்கன்னு பாத்தீங்கன்னா பிரம்ம ராட்சசர்களா ஆகுறாங்க. சோ பிரம்ம ராட்சசர்களா ஆகிட்டு அவங்க இங்க அங்க திரிஞ்சுட்டே இருக்கிறாங்க. பசி தாகம் அப்படிலாம் வந்து கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப யோசிக்கிறாங்க, எப்பிட்றா இந்த சாபத்துல இருந்து வெளிய வர்றதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த மனைவி கேட்கிறா கணவன் கிட்ட. ஏன்னா அவனுக்கு வேதம் தெரியும் இல்லையா? அதனால வந்து கேட்கிறா, "எப்பிட்றாப்பா இதுலருந்து வெளிய வர்றது அப்படின்னு சொல்றாரு. இதுவா அ பிரம்மன பத்தியும் அறிவு இல்லாமையும், சுயத்த பத்தி அறிவு இல்லாமையும், அதாவது பலநோக்கு செயல்களின் பற்றி அறிவு இல்லாமையும், இதனால நம்மளால விடுதலை அடைய முடியாதுன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இந்த 3 விஷயத்த அவர் சொல்றாரு. அந்த மனைவி அப்படியா? அப்படின்னா அது என்ன அது பிரம்மன்னா என்ன? சுயம்னா என்ன? அந்த பலநோக்கு செயல்கள்னா என்னன்னு அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. இதெல்லாம் கேள்வி கேட்டுட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ரிலேட்டடா சான்ஸ்கிரிட்ல அந்த ஸ்லோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிம் தத் பிரம்ம, கிம் அத்யாத்மா, கிம் கர்ம. ம். அதுதான் வந்து இந்த ஸ்லோகம். ஓகேவா? சோ இந்த பாதி ஸ்லோகத்த வந்து 8வது அத்தியாயத்தோட பாதி ஸ்லோகத்த அந்த அம்மா சொல்றாங்க. ஓகேவா? சொல்றாங்க. அப்ப அந்த மரமா நின்னுட்டு இருக்கிறவர் என்ன ஆறாருன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு வந்து உருவம் கிடைச்சிருச்சு. பனைமரமா நின்ன இந்த பவசர்மான்ற பிராமணனுக்கு அவருடைய உருவம் வந்துருச்சு. அவர் என்ன பண்றாரு, எல்லா பாவத்திலிருந்து விடுபட்டார். எதனால? இந்த முதல் அத்தியாயத்துல இந்த 8வது அத்தியாயத்துல இருக்க முதல் பாதி ஸ்லோகத்த சொன்னதுனால அவருக்கு இந்த விடுதலை கிடைச்சுச்சு. இல்லையா? சோ அவர் வந்து எழுதி வச்சுக்கிறார். கிம் தத் பிரம்ம, கிம் அத்தியாத்மா, கிம் கர்மன்னு சொல்லிட்டு நோட் பண்ணி வச்சுக்கிறார். நோட் பண்ணிக்கிட்டு தன்னோட காசிபுரி ஊருக்கு போறாரு. அங்க நதிக்கரை கங்கை நதிக்கரையில உட்கார்ந்துட்டு இத தொடர்ந்து இந்த ஸ்மரணம் பண்ணிட்டே இருக்காரு இந்த ஸ்லோகத்த. இத வந்து விஷ்ணு தூங்கிட்டு இருக்கிற விஷ்ணுவுக்கு வந்து கேக்குது. அவர் டப்புன்னு எழுந்துக்கிறாரு. லட்சுமி தேவி கேக்குறாங்க, "என்னப்பா என்ன எழுந்துட்ட இப்படின்னு?" அப்படின்னு கேக்குறாரு. "இல்ல, கங்கை நதிக்கரையில ஒருத்தர் உட்கார்ந்துட்டு பவசர்மா இத வந்து கிம் தத் பிரம்ம, கிம் அத்தியாத்மம், கிம் கர்மன்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்கிறாரு. அவருக்கு நான் என்ன குடுக்குறதுன்னு தெரியல. என்ன ஆ கிஃப்ட் குடுக்குறதுன்னு எனக்கு தெரியலன்னு சொல்றாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் நேரா வைகுந்தத்துக்கு வந்துட்டு கடவுளுடைய நித்திய சேவகனா மாறிட்டார். கடவுளுடைய திருவடிக்கு நித்திய சேவை செய்யறதுக்கு மாறிட்டார். அவரு மாத்திரம் இல்லாம, அவருடைய மூதாதையர்களும் வந்து கிளம்பி வந்துட்டாங்க. இத வந்து பார்வதி தேவிக்கு சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரம்ம ராட்சசர்களுக்கு என்ன ஆறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, அ ஆகாயத்திலிருந்து அவருக்கு வந்து 2 பேருக்கும் மலர் தூவுறாங்க. அப்புறம் அவங்க 2 பேருமே கணவன், மனைவி 2 பேருமே எங்க போயிர்றாங்க? வைகுந்த லோகத்துக்கு போயிர்றாங்க. ஓகேங்களா? சோ இதனால என்ன கிடைக்குது? ஒரு சிறு பகுதி அ 1/2 ஸ்லோகம் தான் சொன்னாங்க. ஓகேவா? அந்த ஸ்லோகம் சொன்னதுக்கே வந்து இவ்ளோ அளவுக்கு மகிமை இருக்கு. ஆ ஸோ அவங்க நம்ப நல்லா இருக்கணும்னாலும் சரி, நம்ம மூதாதையர்கள் நல்லா இருக்கணும்னாலும் சரி, இந்த ஸ்லோகம் படிக்கணும்ன்றது தான் இங்க டேக் ஹோம் மெசேஜா எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மனே நமः. अष्टमोऽध्यायः अक्षरब्रह्मयोगः. हरे कृष्णा. எஸ் அத்தியாயத்துக்குள்ள போலாமா? எஸ் மாதாஜி போகலாம். எஸ் மாதாஜி. படிக்கட்டுமா? மாதாஜி 1 and 2 மாதாஜி. எஸ் எஸ். हरे कृष्ण। अर्जुन उवाच किं तद्ब्रह्म किम् अध्यात्मम् किं कर्म पुरुषोत्तम अधिभूतं च किं प्रोक्तम् अधिदैवं किमुच्यते अधियज्ञ कथं गोत्र देहेऽस्मिन् मधुसूदन प्रयाणकाले च कथं ज्ञेयोऽसि नियतात्मभिः। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. So, அர்ஜுனன் வந்து கேள்வி கேட்கிறார். ஏ கிருஷ்ணா, உத்தம புருஷரேன்னு சொல்லிட்டு அட்ரஸ் பண்றார் கிருஷ்ணரை. பிரம்மம்னா என்ன? அத்தியாத்மனா என்ன? பல நோக்கு செயல்கள்னா என்ன? ஜட தோற்றம்னா என்ன? தேவர்கள்னா யாரு? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, உம் உடலில் அவர் இந்த தேவர் யாகங்களின் இறைவன் யாரு? அவர் உடல்ல எங்க இருக்கிறாரு? பக்தி தொண்டு ஈடுபட்டிருக்கவங்கள மரண காலத்தில் எவ்வாறு உன்னை புரிஞ்சுக்க முடியும்னு சொல்லிட்டு இந்த 2 ஸ்லோகத்திலயும் பாத்தீங்கன்னா 8 கேள்விகள் இருக்கு. ஓகேங்களா? சோ இந்த முதல் 7 கேள்விக்கு டக் டக்குன்னு பதில் சொல்லிடுறாரு கிருஷ்ணர். மாதாஜி 3 சொல்லி படிங்க மாதாஜி. Yes, Mataji.
श्री भगवान् उवाच अक्षर ब्रह्म परमं परमं स्वभावोऽध्यात्मम् उच्यते भूतभावात् अवसरो विसर्ग कर्म संज्ञितः. हरे कृष्ण. ஸோ ஹரே கிருஷ்ண மதர், தேங்க்யூ. ஸோ முழுமுதற் கடவுள் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மன் என்றது வந்து அழிவற்றதும் உன்னதமானது. அதன் சுபாவமான நித்திய இயற்கையானது தான் ஜீவாத்மா. அத்தியாத்மா என்று அழைக்கப்படுகிறது. ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் கர்மா, பலநோக்கு செயல்கள் என்று அழைக்கப்படுகிறது. இதுக்கு எல்லாமே இங்க பதில பார்த்துக்கலாம். இந்த ஒரு டேபிளர் காலம் பார்த்தாவே நமக்கு எல்லாத்துக்கும் ஆன்சர் கிடைச்சிரும். ஃபர்ஸ்ட் அவர் என்ன கேட்டாரு? கிம் கிம் தத் பிரம்ம, பிரம்மன்னா என்னன்னு கேக்குறார். பிரம்மன்னா ஜீவன், அழியாத வாழ்க்கை. ஜீவாத்மாக்கும் இந்த உடலுக்கும் வித்தியாசம் இருக்கிறது நம்ம படிச்சிருக்கோம். ஸோ இந்த அப்புறம் கிம் அத்தியாத்ம, அத்தியாத்மனா என்ன? உடலின் கட்டுப்பாட்டாளர், அதாவது ஜீவனின் இயல்பு சுயம் தான் வந்து அத்தியாத்மான் அப்படின்னு சொல்றாரு. கர்மான்னா என்ன? நமக்கு தெரியும், செயல் இல்லையா? பொருள் உடலுக்கு வழிவகுக்கும் செயல்கள்லாம் வந்து கர்மான்னு சொல்றாங்க. அதிபூதான்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பொருள் இயற்கை. அதிதெய்வான தேவதேவர்களை குறிக்குது. அதியக்னான பரமாத்மாவை குறிக்குது. அதியக்னா எங்க இருக்காருன்னா நம்மளுடைய இருதயத்துல, எல்லாருடைய இருதயத்துல இருக்காரு. இறக்கும் நேரத்தில் அந்த காலே, அதாவது வாழ்நாள் முழுவதும் அந்த காலே அந்த காலே சே ஸ்மரன், அவரை இறக்கும் சமயத்துல வந்து எப்படி நினைக்கிறதுன்னா அது வாழ்நாள் ஃபுல்லா வந்து பயிற்சி பண்ணணும்னு சொல்றாரு. இந்த 8 கேள்விகள் புரிஞ்சுச்சுங்களா? பிரம்மான்னா ஜீவன், அத்தியாத்மான ஜீவனின் இயல்பு, அதாவது சுயம் இருக்கும் இல்லைங்களா, அத சொல்றாங்க. அப்புறம் கர்மான செயல், அதிபூதான பொருள் இயற்கை, அதிதெய்வான தேவதேவர்கள், அதியக்னான பரமாத்மா, அதாவது யக்னேஸ்வரான்னு சொல்றாங்களா, பரமாத்மாவை குறிக்குது. அதியக்னா எங்க இருக்காரு? நம்மளுடைய இருதயத்துல இருக்காரு. அப்புறம் வந்து அந்த காலே சேமா, நான் ஒரு எக்ஸாம் ஏதாவது மரண சமயத்துல நினைக்கணும்னா அதுக்கு நான் என்ன பண்ணணும்? வாழ்நாள் முழுவதும் அவரை வந்து நினைச்சு நம்ம பயிற்சி பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இந்த 8 கேள்வியில 7 கேள்விக்கு இங்க வந்து டக்கு டக்குன்னு பதில் சொல்லிடுறாரு. இந்த அந்த காலேச்ச பிரயாண காலேச்ச கதம், மரண சமயத்துல எப்படி நினைக்கிறதுன்றது பார்த்தீங்கன்னா, இது ஒரு சிம்பிளா ஒரு விஷயத்துல நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்ப நமக்கெல்லாம் வந்து நம்ம ஸ்கூல்ல படிக்கும்போது அரையாண்டு எக்ஸாம் இருக்கும். அப்புறம் வந்து கடைசியா வந்து என்ன சொல்லுவாங்க? முழு முழு ஆண்டு எக்ஸாம் இருக்கும் இல்லைங்களா? ஆனுவல் எக்ஸாம் இருக்கும். அந்த டெஸ்ட்டுக்கு நம்ம நல்லா எழுதிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன ஆகும்? பாஸ் ஆகி அடுத்த கிளாஸுக்கு போவோம். 8ஆம் கிளாஸ்லேருந்து 9ஆம் கிளாஸுக்கு போவோம். ஆமாவா இல்லையா? அது மாதிரி இந்த நம்மளுக்கு வந்து எது எக்ஸாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மரணம் தான் எக்ஸாம். ஓகேவா? இந்த மரணம் என்ற எக்ஸாமுக்கு வந்து நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னா, இந்த வாழ்க்கை ஃபுல்லா ப்ரிப்பேர் பண்ணணும். அந்த கொஷின் பேப்பர் எப்படி இருக்குன்றது வந்து நமக்கு தெரியுமா? தெரியாது. ஸ்கூல்ல தெரியாது. ஆனா இங்க வந்து நல்லா தெரியும். நம்ம என்ன நினைக்கணும், எதை பண்ணணும், கொஸ்டினும் ஆன்சரும் இங்கேயே இருக்கு நம்ம பகவத்கீதையிலேயே இல்லையா? நம்ம அவரை நினைக்கிறோமா இல்லையா? அதுதான் பிரச்சனை. நினைச்சா பாஸ், நினைக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் என்ன ஆகுறோம்? ஹரே கிருஷ்ணா, பதில் சொல்லுங்க. ரம்யா தேவி மாதாஜி. புனரபி ஜனனம், திருப்பி பறக்கிறோம். அறிவால் சூப்பர். ஸோ மறுபடியும் பறக்கிறோம் இல்லையா? நமக்கு இதுக்கு உதாரண கதைகள்லாம் பார்த்தோம் இல்லையா? பரத் மகாராஜாவை எல்லாரும் பார்த்தோம். அஜாமிலன் கதையிலும் பார்க்குறோம். அஜாமிலன் என்ன பண்ணாரு? ஃபர்ஸ்ட் வந்து பிராமணனா இருந்து எல்லா சேவைகளும் செஞ்சுட்டு இருந்தாரு. அதுக்கு அடுத்தது தகவாத ஒழுக்கம் கெட்ட உறவோடு இருந்தாரு. 10 குழந்தைகள் பிறந்துச்சு. ஆனா அதுக்கு என்ன ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த 10வது குழந்தைக்கு நாராயணன் பெயர் வச்சாரு இல்லையா? அதனால யம தூதர்களோட விஷ்ணு தூதர்கள் சண்டை போட்டாங்க. உடனே அவர் கிளம்பி போயிட்டாருன்னா இல்லவே இல்லை. 20 வருஷம் ரிஷிகேஷத்துல உட்காந்துட்டு மறுபடியும் வேதங்கள் எல்லாம் படிச்சுட்டு கடவுளுடைய நாமஸ்மரணம் பண்ணிட்டு அவருக்கு சேவை செஞ்சுட்டு அப்புறமா தான் கடவுளுடைய திருநாட்டுக்கு போனார். ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன நினைக்கிறோன்றது வந்து இம்பார்ட்டன்ட். ஓகேவா? நம்மளுடைய சுயம் எங்க இருக்கு, எதை மேல யோசிக்குதுன்றதான் இம்பார்ட்டன்ட். இந்த அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயத்த சொல்லி கொடுக்குது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆர்ட் ஆஃப் லிவிங் த பாடி. லிவிங்னா இந்த உடலை விழுறோம் இல்லையா? அது நம்ம ரவிசங்கர் இருக்காரு இல்லையா? அவர் என்ன சொல்லியிருப்பாரு? வாழும் கலை, ஆர்ட் ஆஃப் லிவிங்
வாழ்றத பத்தி சொல்லியிருக்காரு. ஆனா நமக்கு யாருக்குமே வந்து இந்த வாழ்க்கையை விட்டு போறது எப்படி, ஆர்ட் ஆஃப் லிவிங் த பாடின்றத நமக்கு யாரும் சொல்லிக் கொடுக்கல. ஆனா கிருஷ்ணர் இந்த அத்தியாயத்துல நமக்கு சொல்லிக் கொடுக்குறார். சரிங்களா? இந்த சென்டென்ஸ் எல்லாருக்கும் புரிஞ்சிச்சுங்களா? ப்ளீஸ் எல்லாரும் எனக்கு இதுக்கு பதில் சொல்லுங்க, எஸ் நோன்னு. புரிஞ்சு மாதாஜி. புரிஞ்சுங்க மாதாஜி. ஓகே. ஆர்ட் ஆஃப் லிவிங், LIVING, ஆர்ட் ஆஃப் லீவிங், LEAVING. அந்த வித்தியாசம் நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? இந்த உடலை விடும்போது நம்மளுடைய சுபாவம், சிந்தனைகள் எங்க இருக்கணும்ன்றது நமக்கு இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஓகே. மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. भूतं शरो भावः पुरुषश्चापि दैवतम् अधियन्नोकम् एवात्र देहे देहभृताम्बर. हरे कृष्ण. மாதாஜி ரம்யா தேவி மாதாஜி, பிரபாகரன் பிரபு படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே, எப்போதும் மாறிக்கொண்டுள்ள பௌதிக இயற்கை அதிபூத எனப்படும் சூரியன், சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அத்வைத எனப்படும். மேலும் உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாவாக விற்றிருக்கும் பரம புருஷனாகிய நான் அத்தியாயத்தின் இறைவன் என்று அழைக்கப்படுகிறேன். தேங்க்யூ பிரபு. சோ இப்ப நம்ம ஏற்கனவே படிச்சுட்டோம். ஹரே கிருஷ்ணா. ஏற்கனவே இந்த ஆன்சர் எல்லாம் நம்ம படிச்சுட்டோம் அந்த டேபிளர் காலத்துல. அந்த டேபிளர் காலம் நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டாவே நமக்கு எல்லா ஆன்சரும் கிடைச்சிடும். ஓகேங்களா? சோ இந்த உடல் வந்து மாற்றம் கொண்டதுன்னு நமக்கு தெரியும். அதாவது 6 விதமான மாற்றங்கள் இந்த உடலுக்கு இருக்கு. பிறக்குது, கொஞ்ச நேரம் அப்படியே இருக்குது, அப்புறம் வந்து வளருது, அப்புறம் என்ன ஆகுது, அது இனப்பெருக்கம் செய்து உடம்பு சுருங்குது, ஒரு ஸ்டேஜ்ல அது என்ன ஆகுது, மறைஞ்சியும் போயிடுது. இதுதான் வந்து மாற்றங்கள் கொண்ட உடல். ஓகேவா? அதிபூதான்னு சொன்னோம் இல்லைங்களா? அதுதான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. काले च माम् एव स्मरन् मुक्त्वा कलेवरम् य प्रयाति च मद्भावम् याति नास्त्यत्र संशयः. हरे कृष्ण. யார் ஒருத்தர் வந்து என்னை இறுதி நேரத்துல நினைக்கிறாங்களோ கண்டிப்பா அவங்க வந்து என்னை வந்து வந்து சேருவாங்க, அதுல வந்து சந்தேகமே இல்லைன்னு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ நம்ம எப்படி வந்து பழக்கப்படுத்திக்கணும் நமக்கு இங்க வாழ்றதுக்கு? நமக்கு விதிக்கப்பட்ட செயல்களை நம்ம செய்யணும். அப்புறம் சைத்தன்ய மகாபிரபு கொடுத்திருக்க போனா நம்ம அந்த சங்கீர்த்தன யக்னத்தை வந்து நித்தியமா பண்ணிட்டே இருக்கணும். ஓகேங்களா? எப்படி பண்ணணும்? நமக்கு வந்து என்ன மாதிரி பாவனை நம்ம மனசுல இருக்கணும்னு, திருநாதபி சுனேச்சேன தரோரபி சகிஷுனா அமானீன மானரேன கீர்த்தனையா சதாஹரி. எப்பவுமே ஹரியோட நாமத்தை நம்ம சொல்லணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருக்கணும்னா சகிப்பு தன்மையோட இருக்கணுமா. புல்லோட பொறுமையாவும் மரப்பட்டையோட சகிப்பு தன்மையோட இருக்கணும். மரத்துல போயிட்டு யாராவது ஆணி அடிச்சு அது ஏதாவது சொல்லுதா? அது எதுவும் சொல்லாது இல்லையா? அதே மாதிரி புல்ல போய் யாராவது மிதிச்சா அது என்ன ஆகும், கொஞ்ச நேரம் அப்படி வளைஞ்சிருக்கும், அவங்க போன பிறகு மறுபடியும் நின்னுக்கும் இல்லையா? அதனால பணிவும் பொறுமையும் இந்த சகிப்பு தன்மையும் இந்த இடத்துல மரத்து கையில இருந்தும் அந்த புல்லு கையில இருந்தும் கத்துக்கணும். நம்ம எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும், யார்கிட்ட இருந்தா நம்ம மரியாதை எதிர்பார்க்கவே கூடாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? அப்புறம் வந்து இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா ஒரு விசித்திரமான விஷயம் நடந்துட்டே இருக்குது. பட் எல்லாரும் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அது இல்லைன்ற மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கோம். ஓகேவா? சோ நம்ம ஒவ்வொரு நிமிஷம் நியூஸ் பேப்பர்லயும் சரி, டிவில நியூஸ்லயும் சரி என்ன பாக்குறோம், மரண செய்தி கேட்டுட்டே இருக்கிறோம் இல்லையா? நம்ம தெருவுலயும் நடக்குது. ஏன் நம்ம மூதாதையர்கள் எல்லாம் இறந்திருக்காங்க, பட் மரணத்துக்கும் நமக்கும் ஏதோ சம்பந்தம் இல்லாத மாதிரி நம்ம எல்லாம் அசால்ட்டா வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆமாவா இல்லையா? நம்ம எத்தனை பேர் வந்து இன்னும் வந்து நம்ம பகவத்கீதை கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருக்கோம் இன்னைக்கு. 8வது சாப்டருக்கு வந்துட்டோம். எத்தனை பேர் நான் ஆத்மான்ற பாடி அந்த பிளாட்ஃபார்ம்ல வாழ்ந்துட்டு இருக்கோம் சொல்லுங்க. தாரணி தேவி மாதாஜி, ரம்யா தேவி மாதாஜி, பிரபாகரன் கொஞ்சம் பிரசன்ஸ் தான் மேம். எல்லாருமே வந்து அது உணரல. நம்ம ஆத்மாதான் உடல்ங்கிறது வந்து ஒரு மாயை அப்படிங்கறது வந்து யாருமே உணரல. அது இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நானே ஒரு 4 அதை உணர்ந்தேன். சூப்பர் சூப்பர் மாதாஜி. கரெக்ட். நம்ம என்னதான் படிச்சுட்டே இருந்தாலும் பட் என்ன கான்செப்ட்ல வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்ம தான் உடல்ன்ற கான்செப்ட்ல தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். கரெக்டா சொன்னீங்க. ஆனா நமக்கு மரணம் வருது, அந்த மரணத்துக்கு வந்து நம்ம தயார்படுத்திக்கிடுமான்னு அது ஒரு பெரிய
கேள்விக்குறிதான் இல்லையா? சோ இதுதான் வந்து ஆச்சரியமா அந்த பாகவதத்துல யுதிஷ்டருக்கு சொல்றார். ஒவ்வொரு கணத்திலும் 100,000 ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும் தன்னை மரணமற்றது என்று நினைத்து மரணத்திற்காக தயாராக இல்லை. இது இந்த உலகில் மிகவும் அற்புதமான விஷயம் இல்லையா? நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம லைஃப் நோக்கிதான் ஓடி போயிட்டே இருக்கோம். பட் நம்ம யாரும் நினைக்கிறதே இல்லை. நம்ம போக போக நம்ம வயசு கூடிட்டே இருக்குதுன்னா அத்தனை ஆயுசு வந்து நமக்கு மைனஸ் ஆயிட்டு இருக்குது இல்லையா? நமக்கு மரணம் எல்லாருக்கும் வந்து கிட்ட கிட்ட இருந்துட்டே இருக்குன்றத நமக்கு உணர முடியல. நம்மளால வந்து அந்த பக்குவம் வரல. நம்ம இன்னும் வந்து ஆரம்பத்துலதான் இருக்கோம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம அட்லீஸ்ட் இனிமேலாவது கொஞ்சம் கொஞ்சமா அதுக்குதான் வந்து பாத்தீங்கன்னா தூய ஆத்மாக்கள்லாம் இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா சதா காலமும் அவங்க என்ன வேலை செஞ்சாலும் அவங்களால வந்து என்ன பண்ண முடியும், கடவுளை நினைக்க முடியும். நம்ம எல்லாம் வந்து சாதன பக்தி பண்றவங்க. அதனாலதான் அட்லீஸ்ட் ஒரு குறிப்பிட்ட மாலைகளாவது 5:15 மணிக்கு வாங்க, 5 மணி வரையும் நம்ம நான் ஜபம் பண்ணலான்னு அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? நம்ம எத்தனை பேர் வரோம்? அந்த ஜபம் தான் இம்பார்ட்டன்ட், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கலியுக தர்மம் என்னன்னு பாத்தீங்கன்னா சங்கீர்த்தன யக்னம், அந்த மகாமந்திரம் வந்து இம்பார்ட்டன்டா சொல்லியிருக்காங்க. நம்ம நாளையில இருந்து அட்லீஸ்ட் நீங்க எல்லாம் சேர்ந்தீங்கன்னா ஒரு 4 மாலை முடிச்சிட்டு கூட நம்ம வந்து கிளாஸுக்குள்ள போலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. Yes, Mataji. Yam yam vapi smaran bhavam त्यजत्यन्ते कलेवरं तं तं एवैति कौन्तेय सदा तद्भावभावितः. हरे कृष्ण. சோ தன் உடலை விடும்போது எவன் ஒருத்த வந்து என்ன நினைக்கிறானோ அதுவா ஆறா, அதுல வந்து சந்தேகமே இல்லைன்றத சொல்றார். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜடபரதருடைய வாழ்க்கையில பார்க்கலாம். நமக்கு எல்லாம் தெரியும் ஜடபரதர் வந்து ஒரு சிறந்த அரசர். தன்னுடைய நாட்டை எல்லாம் வந்து மகனுக்கு கொடுத்துட்டு துறவரம் பூண்டு வனத்துல வந்து வாழ்ந்துட்டு வந்தாரு. அவருடைய காலம் போதாத காலம் என்ன பண்ணாரு, ஒரு குட்டி மானை வந்து வளர்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலை, வளர்த்துட்டு இருக்காரு. அதுக்கு தேவையான உணவு எல்லாத்தையும் கொடுக்குறாரு. அது என்ன பண்ணுது, அப்பப்ப வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்குது. அதனால அவருக்கு என்ன ஆச்சு, அது மேல ரொம்ப பற்றுதல் ஆயிடுச்சு இல்ல? சோ மானோட உடலை எடுத்துக்கிறாரு. மானோட உடல் அந்த குடிசையிலே வந்து வந்து சேவை அங்க பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்றாரு. அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா ஜடபரதரா வந்து பிறக்கிறார். ஓகேவா? அப்ப வந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இந்த கீழே இருக்க பிக்சர்ல பாருங்க, ஒரு மன்னருடைய பல்லாக்க வந்து தூக்குறார். ரகுனி ரகு ரகுனி ரகு கனரின் பல்லக்க வந்து தூக்கிட்டு போறாரு. அப்ப வந்து என்ன ஆகுறாருன்னா இந்த 4 பேர் நல்லா நேரா நின்னுட்டு இருக்காங்க பாருங்க. ஒருத்தர் வந்து சாஞ்சி இருக்காரு. அவர் தான் நம்ம ஜடபரதர். அவர் என்ன பண்றாருன்னா குதிச்சு குதிச்சு போறாரு. குதிச்சு போறதுனால பல்லக்குல இருக்கிறவருக்கு எப்படி இருக்கும், குலுங்கும் இல்லையா? அதனால அரசர் கேட்கிறாரு, என்னப்பா இப்படி போறீங்கன்னு. நாங்கெல்லாம் இல்லப்பா இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜடபரதனை காமிக்கிறாங்க. அவன் ஏன் அப்படி போறாருன்னு பாத்தீங்கன்னா எறும்பெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அவரு குதிச்சு குதிச்சு போறாரு. அதுக்கு வந்து இவரு பதில் கொடுக்குறாரு. அதுக்கு அடுத்தது தெரிஞ்சுக்கிறாரு, இவன் பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் சாதாரண வார்த்தை இல்ல, ஆத்ம ஞானத்தை கொண்டவன்னு இவனுக்கு சொல்லிட்டு கீழே இறங்கி அவர் வந்து நமஸ்காரம் பண்றாரு ஜடபரதனுக்கு. ஓகேவா? வாக்குவாதத்துல வந்து ஜடபரதருடைய ஆத்ம ஞானம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டது அரசருக்கு. ஓகே, அப்புறம் அவரை வணங்குறாரு. அதுக்கு அடுத்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இவரு இது மாதிரி நம்ம ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன். ஒரு முறை காளிக்கு வந்து பலியை கொடுப்பாங்க. அப்ப காளியே வந்து பாத்தீங்கன்னா அவங்களை எல்லாரையும் சம்மாரம் பண்ணி இவன் வந்து கிருஷ்ண பக்தன்னு சொல்லிட்டு காப்பாத்துவாங்க இல்லையா? அவங்க அன்னிமார்கள் அண்ணன் எல்லாரும் ஏமாத்துவாங்க. அவர் அதை பத்தி கண்டுக்கவே மாட்டார். ஏன்னா ஏற்கனவே அனுபவிச்சிருக்காரு. போன ஜென்மத்துல ஒரு சின்ன தப்பா பண்ணு மானா பிறந்தாரு. அதுக்கு அடுத்து அட்லீஸ்ட் நான் இந்த ஜென்மத்திலயாவது நான் யார்கிட்ட போனோம், பகவான் கிட்ட போய் சேரணுன்றதுல காரியத்துல குறியா இருக்காது. அதனால வெளியே என்ன நடந்தாலும் அவர் வந்து கண்டுக்காம தன்னுடைய குறிக்கோளா பக்தியை வச்சு வாழ்ந்துட்டு இருக்காரு. ஓகேங்களா? சோ இதுல இருந்து நம்ம எடுத்துக்கணும், நம்ம என்ன நினைக்கிறோம், எம் வாபி ஸ்மரன் பாவம். ஓகே, அந்த அந்தே கலேவரம், என்ன நினைக்கிறோமோ அது ஆறும். ஓகேங்களா? சோ அதே மாதிரிதான் அஜாமலனுடைய ஸ்டோரியை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அப்புறம் புரஞ்சனான்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தன்னுடைய மனைவியை புரஞ்சனியை எப்பவுமே நினைச்சிட்டே இருப்பாரு. ஓகே, அதனால அடுத்த பிறகு பாத்தீங்கன்னா அவரு பெண்ணா பிறந்தார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. सर्वेषु कालेषु मामनुस्मर नृत्य च मयि अर्पितमनो बुद्धिः माम् एवैष्यस्य संशयः. हरे कृष्ण.
சோ ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இங்க வந்து அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நீ உனக்கு விதிக்கப்பட்ட கடமைய போரிடுவதுல செய்யணும்னு சொல்லிட்டு சொல்றார். சோ போரிடுன்னா என்ன அர்த்தம்? உங்க உடம்ப கிருஷ்ணருடைய சேவைக்கு யூஸ் பண்ணுன்னு அப்படின்னு சொல்றாரு. 2வது லைன்ல பாருங்க, மாம் அனுஷ்மர யுத்தேச்ச, யுத்தம் பண்ணுன்னு சொல்றாரு. மையா அர்ப்பித மனோபுத்திர், உன் மனசையும் எனக்கு கொடு, புத்தியை எனக்கு கொடு, மாம் ஏவஷ்ய அசம்சயக அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? சந்தேகமே வேண்டாம், உன்னுடைய புத்தி மனசை என்னில எப்பவுமே நிலைநிறுத்திட்டு இருக்கோ. அப்போ வந்து என்ன ஆகும், நீ கண்டிப்பா என்ன வந்து அடைவன் அப்படின்னு சொல்றாரு. சோ இதுல வந்து என்ன ஞாபகம் வச்சுக்கணும், BMW ஞாபகம் வச்சுக்கோங்க. பாடி மைண்ட் இன்டெலிஜென்ஸ், BMI. பாடி மைண்ட் இன்டெலிஜென்ஸ் மூணும், நம்ம உடல் மனசு புத்தி எல்லாம் யார் மேல வச்சிருக்கணும்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபுஜி. எல்லாமே எப்படி பரமாத்மாவை பகவான் கிருஷ்ணன் சேவிச்சுட்டு இருக்கிற மாதிரி. டக்குன்னு அன்மியூட் பண்ணி சொல்லணும். சூப்பர். எனக்கு அப்புறம் சந்தேகம் வந்துடும். தூங்குறீங்களா? கரெக்ட் பிரபு. ஏன்னா சவுண்டே வரமாட்டேங்குது இல்லையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Yes, ஹரே கிருஷ்ண மாதாஜி. அபியாச யோக யுக்தேன சேதசா நான்ய காமினா பரமம் புருஷம் திவ்யம் யாதி பக்தானு சிந்தயன். ஹரே கிருஷ்ணா. ஸோ இவர் பாருங்க, கிருஷ்ணன் நம்மளை எவ்வளவு அழகா கைட் பண்றாரு. என்ன வந்து எப்பவுமே தியானிச்சே இரு, உன் மனசுல என்ன நினைச்சிட்டே இரு. இப்படி இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் கூட பிழாம பயிற்சி செய்வ நீ, அப்ப நிச்சயமா என்ன வந்து அடைவன் அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? சோ அபியாச யோகேன யுக்தேன, அபியாசம் பிராக்டிஸ் பண்ணணும். பிராக்டிஸ் பண்ணனா கண்டிப்பா நம்மளால முடியும். நம்ம பழமொழி இருக்கு இல்லையா, சித்திரமும் கை பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் சொல்லிட்டு. சோ பழக பழக இதெல்லாம் வந்து பெருசா தெரியாது. ஏன்னா இது மாதிரி வாழ்ந்தவங்க இருக்காங்க, நம்ம ஆச்சாரியர்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. சோ எப்படி நினைக்கிறோம், எப்பவுமே அவரை நினைக்கிறோம். சரி இன்னைக்கு கொஞ்ச நேரம் காலையில 2 மணி நேரம் 1 மணி நேரம் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டோம், முடிஞ்சிச்சுப்பா நம்ம கதை, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது இல்லையா? சோ நம்ம நினைச்சிட்டே இருக்கணும். அதுக்கு வந்து ஒரு உதாரணம் கொடுக்குறாரு பிரபுபதா. இந்த அந்த பட்டாம்பூச்சி இருக்கு இல்லையா, அந்த பட்டாம்பூச்சியோடைய வளர்ப்புல பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு இலையில வந்து முட்டை போடும். அந்த முட்டை வந்து என்ன ஆகும், புழுவா இருக்கும். அந்த புழு வந்து என்ன ஆகும்னா, நான் எப்ப வந்து பட்டாம்பூச்சி பறவைன்ற நிலைக்கு நான் வருவேன்னு அது யோசிச்சுட்டே இருக்குமா. அதனால அந்த புழு வந்து பட்டாம்பூச்சியா மாறுதான். அதே மாதிரி நம்மளும் நித்தியமா எப்பவுமே கிருஷ்ணரை நினைச்சிட்டே இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், கடைசி காலத்துல வந்து நமக்கு என்ன ஆகும், கிருஷ்ணரை நினைக்கிறதுக்கு வந்து ஈஸியா இருக்கும். எப்படி ஒரு பையன் வந்து கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் டேல இருந்து லாஸ்ட் டே வரையும் படிச்சுட்டே இருந்தான்னு வச்சுக்கோங்க, அவன் எக்ஸாம் பாஸ் பண்றது ஈஸியா கஷ்டமா சொல்லுங்க? ஈஸிதான் மாதாஜி. ஈஸி இல்லையா? அது ஈஸிதான் மாதிரிதான். மாதாஜி. அது மாதிரிதான் நமக்கு இங்க சொல்றாரு. ஓகே, சோ இங்க என்ன நினைச்சிட்டே இருங்க, உங்களுக்கு அப்ப வந்து ஈஸி ஆயிடும். அபியாசம் பண்ணுங்க, அபியாச யுக்தேன, பிராக்டிஸ் பண்ணுங்க, மனசை மேல நிறுத்துங்கன்னு சொல்றாரு. ஓகேவா? சோ இந்த அஜாமிலன் ஸ்டோரி நமக்கு தெரியும், அதனால இதை நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த பிக்சர்ல நீங்க பார்க்கலாம், இந்த அஜாமிலன் வயசாயிடுச்சு, நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ யம தூதர்கள் வராங்க, நாராயணான்னு சொல்றதுனால விஷ்ணு தூதர்களும் வராங்க. சோ அங்க வந்து சண்டை நடக்குது. அப்புறம் யமராஜா கையில போய் சொல்லுவாங்க, அப்ப நீங்க எல்லாம் வந்துடுங்கன்னு சொல்லுவாங்க. விஷ்ணு தூதர்கள் என்ன பண்றாங்க, அவருக்கு வந்து அப்பதான் ரியலைஸ் ஆகுறாரு, புத்தி வருது, அச்சோ நான் இவ்வளோ நாள் வந்து தப்பு பண்ணிட்டேனேன்னு சொல்லிட்டு. இப்போ ரிஷிகேஷத்துல உட்காந்துட்டு தன்னை சுத்திகரிச்சுக்கிறாரு. அப்புறம் உட்காந்துட்டு வேதங்களை படிச்சுட்டு கடவுளுக்கு சேவை பண்றாரு. அப்புறமா தான் கடவுளுடைய திருநாட்டுக்கு போறாரு. உடனே போறது இல்லை, அதை நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம. சில பேர் நினைப்பாங்க, நான் தப்பு பண்ணிட்டு கடைசி நேரத்துல நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டு போலான்னா கிடையாது. இவர் 20 வருஷம் உட்காந்துட்டு ரிஷிகேஷத்துல ஃபுல் அண்ட் ஃபுல்லு கடவுளுக்கோசம் லைஃபை டெடிகேட் பண்ணார். அப்புறமா தான் வந்து கடவுளுடைய லோகத்துக்கு போறார். இதுங்க வந்து கடவுள் சான்ஸ் கொடுத்துருக்காரு. ஓகேவா? அவருக்கோசம் பாத்தீங்கன்னா விமானத்தையே அமுச்சு விடுறாரு. ஓகே, வாப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கவீம் புரம் அனுஷாசிதாரம் அனோரணீயாம் த்வம் அனுஸ்மரேத்யः சர்வஸ்ய தாதாரம் அச்சிந்த்ய ரூபம் ஆதித்யவர்ணம் தமஸ பராஸ்தாத். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த கிருஷ்ணர் எப்படியாப்பட்டவர்னா கவியும் புராணம். கவியும்னா
அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அப்படியே கிருஷ்ணருக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதனால அவருக்கு கவிம் அப்படின்னு சொல்றோம். புராணம்னா ரொம்ப பழமையானவர். புராண காலத்து நம்ம நடைமுறையில வாழ்க்கையில யூஸ் பண்ணுவோம் பாருங்க. புராண காலத்து அவ்வளவு அளவுக்கு பழமையானவர். அனுசாஸ்தி தாரம்னா எல்லாத்தையும் அவர் தான் வந்து கண்ட்ரோல் பண்றவர். ஓகேவா? அப்புறம் பாத்தீங்கன்னா அனோர் அணியாம்சாம்ஸ் அப்படின்னா அணுவை விட சின்னவர் அவர். அப்புறம் பெருசாவும் ஆவாரு, சின்னதாவும் ஆறாரு. ஓகேவா? அனுஸ்மரேத் எப்பவுமே அவரை நினைச்சிட்டு சர்வசிய அவர்கிட்டதான் எல்லாமே இருக்குன்றத தெரிஞ்சுக்கணும். தாத்தரம் அவர் தான் எல்லாத்தையும் வந்து மெயின்டைன் பண்றாரு. அச்சிந்தியன்னா அளவிட முடியாதவர், இன்கன்சீவபிள் ரூபத்துலதான் இருக்கார். ஆதித்ய வரணம் அதாவது பிரகாசத்தோட இருக்கார். அவருடைய தேஜஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு இருக்கும் அவர் உடம்புல இருக்கக்கூடிய தேஜஸ். நம்ம அந்த மேல லோகத்துக்கு போனோம்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து நமக்கு வந்து எலக்ட்ரிசிட்டியோ சூரியனோ சந்திரனோ தேவையே இல்லை. நம்ம இந்த வீட்டுல நம்ம இந்த உலகத்துல இருக்கிறதுனால காலையில நமக்கு சூரியன் தேவை, சாயங்காலம் ஆனா சந்திரன் தேவை. அப்போ சந்திரனுடைய வெளிச்சம் நம்ம வீட்டுக்கு பத்துல நம்ம என்ன பண்றோம், டியூப்லைட் எல்லாம் போட்டுக்கிறோம். ஆனா அங்க வந்து அவருடைய தேஜஸ் இருக்கியா அதுவே அவ்வளவு அளவுக்கு பிரகாசமா இருக்கு. அங்க எதுவுமே தேவையில்லை. அங்க போனோம்னு வச்சுக்கோங்களேன், கரண்ட் பில் எல்லாம் கட்டவே தேவையில்லை நம்ம. ஓகே. சோ அந்த வெளிச்சம் இருக்கிறதுனால நம்மளுடைய அஜ்ஞானங்கள்லாம் போயிடுது. பிரகாசம் இருந்துச்சுன்னா அங்க இருட்டு போயிடும் இல்லையா? அப்படி அதுதான் இங்க அர்த்தம். ஓகே. அவர் உன்னதமானவர், அவர் தான் பரம புருஷர். அவர் ஒருத்தர் மேலதான் நம்ம தியானம் செய்யணும். நம்ம ஏன் வந்து அவர் மேல தியானம் செய்யணும்னா இந்த காரணங்களாலதான் அவரை மேல தியானம் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க இல்லையா? சோ அவர் எவ்வளவு அளவுக்கு பழமையானவர், எல்லாத்தையும் புரிஞ்சிருக்கிறாரு, அவர் எல்லாத்தையும் படைக்கிறாரு, காக்குறாருன்றதை நம்ம இதன் மூலியமா தெரிஞ்சுக்கணும். யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய பிளானிட்டரி சிஸ்டம் கிரகங்கள் இருக்கு இல்லையா? நம்ம சின்ன வயசுல படிச்சிருக்கோம். சூரிய மண்டலம் இல்லையா? அதை எப்படி எல்லாம் சுத்திட்டு இருக்குது. நம்ம ஏதாவது ஒரு பொருளை மேல போட்டோன்னு என்ன ஆகுது, மறுபடியும் திரும்பி கீழே வருது. அதெல்லாம் எப்படி சஸ்பெண்ட் ஆகிருக்குதுன்னா சில பேர் சொல்லலாம் லா ஆஃப் கிராவிட்டி, அது ஏதோ ஒன்று சொல்லலாம், கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்ன்னு. அதெல்லாம் அவரால் தான் முடியும். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு அவரால் பண்ண முடியும். ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கதை. இங்க வந்து பாத்தீங்கன்னா தேவர்களுடைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை வந்து பூமி தாய் வந்து பாத்தீங்கன்னா இந்த பாரம் தாங்க முடியாம பசு வடிவத்தை எடுத்துட்டு பிரம்மா கிட்ட ஓடி போகுது. அழுதுட்டே என்னால முடியலப்பா, எனக்கு பாரமா அக்கிரமக்காரர்கள் இருக்கிற பண்ணக்கூடிய செயல்களை தாங்க முடியலன்னு சொல்லிட்டு போயிட்டு அழுறாங்க. அழும்போது பிரம்மா என்ன பண்றாரு, சிவன் இந்திரன் எல்லாரையும் கூட்டிட்டு நம்ம ஸ்வேத தீபத்துல இருக்கக்கூடிய விஷ்ணுவை வந்து வழிபடுறாரு. அப்ப வந்து புருஷ சுக்தத்தை சொல்லி மந்திரத்தை சொல்லி வழிபடுறாரு. அவர் கொஞ்ச நேரம் அப்புறம் அவருடைய மேல தியானத்துல இருக்காரு. தியானத்துல இருக்கும்போது அவர் வந்து பேசுறாரு, நான் அதிக சீக்கிரத்துல வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த விஷயத்த இவர் என்ன பண்றாரு, எல்லா தேவர்களுக்கும் பூமிக்கும் சொல்றாரு. இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து அவரே வந்து அவதரிக்க போறாருன்னு சொல்லிட்டு. சோ இவங்க வந்து ஒரு பிரச்சனைன்னா யாரு கீழே போறாங்க, இந்த தேவர்கள்? ஹரே கிருஷ்ணா, பதில் சொல்லணும். பகவான் விஷ்ணு கிட்ட நம்ம கிருஷ்ணர். கிருஷ்ணர். அப்ப வந்து தேவர்களே அங்க போறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சக்திக்கு வந்து ஒரு லிமிட் இருக்கு. ஆமா இல்லையா? சோ நம்ம ஏன் அவங்கள வழிபடணும்? நமக்கு கூட நம்மளை எப்படி படைச்சாரோ அது மாதிரிதான் அவங்களையும் படைச்சிருக்காரு பகவான். நமக்கும் இந்த தேவர்களுக்கு என்ன வித்தியாசம், இந்த மனிதனுக்கும் தேவர்களுக்கும் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பவர் இருக்கு, நமக்கு அந்த பவர் இல்லை. இந்த பிரம்மா இந்திரா எல்லாம் ஒரு போஸ்ட் தான். நம்ம கூட சில காலத்துல ஒழுக்கமா இதெல்லாம் சொல்லி வேதங்களை சொல்லிப்படி வாழ்ந்துட்டு வந்தோம்னா நம்ம கூட அந்த போஸ்டுக்கு போகலாம். ஓகேங்களா? ஆனா அதை விட சிறந்த போஸ்ட் எதுன்னு பாத்தீங்கன்னா கோலோகல பிருந்தாவனத்துக்கு போறதுதான். ஓகேங்களா? சோ அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரந்தா அவரே வந்து கிருஷ்ணர் கிட்ட போகும்போது நம்ம ஏன் வந்து கிருஷ்ணர் கிட்ட போக கூடாது நேரடியா? அவர் நமக்கு எல்லாருக்கும் தந்தை. அவர் தான் வந்து நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் ஃபாதர் எல்லாருக்குமே. எறும்புல இருந்து பிரம்மா வரையும் யாரால படைக்கப்பட்டு காக்கப்பட்டு வராருன்னா பகவான்னாலதான். ஓகேங்களா? அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. அப்புறமா சிவனும் பார்வதி எப்பவுமே ஒன்னா இருந்தாங்கன்னா அவங்க பாகவதம் தான் பேசுவாங்க. ஓகேங்களா? பாகவதம் தான் படிப்பாங்க, கிருஷ்ணருடைய அம்சங்களை பத்தி தெரிஞ்சுப்பாங்க. ஓகே. சோ அவங்களே அந்த வேலை செய்யும் போது நம்ம எல்லாம் என்ன பண்ணணும்? ஹரே கிருஷ்ணா.
பத்தி யோசிக்கணும், அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கணும். ஹரி போல். மாதாஜி. मामुपेत पुनर्जन्म दुःखालयम् अशाश्वतम् नाप्नुवन्ति महात्मानः संसिद्धिं परमां गताः. हरे कृष्ण. சோ இங்க என்ன சொல்றது, பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா துக்காலயம் அசாஸ்வதம் 2வது லைன்ல பாருங்க, நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த பூமிக்கு வந்து என்ன ஒரு டிஸ்கிரிப்ஷனா, இது வந்து துக்காலயம். இப்ப வஸ்திராலயத்துக்கு போனா என்னங்க கிடைக்கும்? வஸ்திரம் கிடைக்கும். வஸ்திராலயம். புத்தகாலயத்துக்கு போன புத்தகம் கிடைக்குமா? வஸ்திராலயத்துக்கு போனா துணி கிடைக்கும். துக்காலயத்துக்கு போன என்ன கிடைக்கும்? துக்கம் கிடைக்கும். நம்ம விருப்பப்படுறோமோ இல்லையோ, நமக்கு எல்லாருக்கும் என்ன கிடைக்கும்? ஈஸியா துக்கம் கிடைச்சிடும். துக்கம் கிடையாது. ஏன்னா நம்ம வாழ்ந்துட்டு இருக்க பூமியோட தன்மை துக்காலயம். இது அசாஸ்வதம். இது வந்து தற்காலிகமானது. இங்க துக்கத்தை தவிர வேற எதுவுமே இல்லை இல்லையா? எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி இருக்கு. யாருக்காவது வயசாக கூடாது, வயசாகணும், என் முடி வெள்ளையாகணும், என் தோல் வந்து சுருங்கணும்னு ஆசை இருக்குதா? இல்ல மாதாஜி. முட்டி இல்ல இல்லையா? ஆனா விருப்பப்படுறோமோ இல்லையோ என்ன ஆகுது? வயசாகியே தீரும், தலை நரைச்சே தீரும் மாதாஜி. இல்லையா? எல்லாமே ஆயிட்டே இருக்குது இல்லையா? சோ இதனோட இயற்கை இதுதான். இங்க வந்து நம்மளால நிரந்தரமா வாழ முடியாது. எப்படி எல்லா விஷயத்துக்கும் எக்ஸ்பைரி டேட் இருக்குதோ அது மாதிரி நமக்கு ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்குது. அது தெரிஞ்சுட்டு நம்ம என்ன பண்ணணும்? கேர்ஃபுல்லா வாழ்ந்துட்டு போயிடணும். நித்திய லோகத்துக்கு போகணும். இதனுடைய தன்மையை தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம இங்க இடத்துல எப்படி வாழணுன்ற மனோபக்குவமும் நமக்கு வரும் இல்லையா? ஆனா தூய ஆத்மாக்கள் வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே அவர் நினைச்சிட்டு இருப்பாங்க. எப்படி நினைச்சிட்டு இருப்பாங்கன்னா சததம். ஓகே, சதத்தம் அனன்ய சேதக சதத்தம். அப்புறம் நித்திய யுக்தஸ்ய யோகினக. நித்தியமா அவங்க காலையில இருந்து ராத்திரி வரையும் அவங்களுக்கு வந்து அந்த திறமை இருக்கு. நம்ம எல்லாம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால எல்லா வேலையும் செஞ்சுட்டு கிருஷ்ணரை நினைக்கிறது வந்து சாத்தியம் இல்லை. ஆனா சிறந்த பக்தர்கள் அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தா கூட அவங்களால முடியும் கிருஷ்ணரை சதா காலமும் நினைச்சுக்கிறதுக்கு. ஆனா நம்ம எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கட்டுண்ட ஆத்மாக்கள், சாதக பக்தர்கள். நம்ம இப்பதான் பக்தியில வந்து நமக்கு பக்தினா என்னன்னு தெரிஞ்சிருக்கோம். நமக்கு எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? கோயிலுக்கு போனா 2 சூர தேங்காவும் கடவுளுக்கு ஒரு மாலை போட்டு பூ கற்பூரம் வச்சுட்டு வந்துட்டு வந்தா நான் பக்தி பண்றேன்னு நினைச்சிட்டு இருக்கோம் இல்லையா? அதெல்லாம் நம்ம எதுல பார்த்திருக்கோம்? கர்ம யோகிகளா, கர்மிகளா, சகாம கர்மமா, நிஷ்காம கர்மமா? நம்ம எல்லாரும் பல நோக்கு செயல்களுக்கோசரம் கடவுள் கிட்ட போகணும். கர்ம காண்டர்களாக தான் இருந்திருக்கோம். இனி யாரும் தூய பக்தி பண்ணதில்லை. இது ஒத்துக்கிறோமா இல்லையா? நமக்கு பக்தின்னா என்னன்னு தெரியாம நம்ம பண்றதுதான் பக்தின்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கோம். கரெக்டா? ஆமா மாதாஜி. ஆமா மாதாஜி. நம்ம என்ன பண்ணணும்? அனன்ய சேதக சததம். கிருஷ்ணரை அனன்ய சேதகனா வித்தவுட் டீவியேஷன், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸோ டீவியேஷனோ இல்லாம எப்பவுமே அவரை தான் நினைக்கணும். ஓகே, சதா காலமும் அவரை நினைக்கணும். எல்லா விஷயத்துலயும் எல்லா இடத்துலயும் அவரை பார்க்கணும் இல்லையா? அதுதான் நமக்கு அர்ஜுனனுக்கு சொல்லும் போது 2வது அத்தியாயத்துல சகாம கர்ம யோகத்தையும் சொன்னாரு, நிஷ்காம கர்ம யோகத்தையும் சொன்னாரு இல்லையா? நீ எதை பண்ணாலும் எனக்கோசம் பண்ண. இந்த நிஷ்காம கர்ம யோகிகள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம எல்லாம் வாழ்றது நம்ம கிருஷ்ணரை யூஸ் பண்ணிப்போம். எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து ஆர்டர் சப்ளையர் மாதிரி ஆர்டர் போட்டு வாங்கிட்டு இருப்போம். ஆனா நிஷ்காம கர்ம யோகிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா தன்னை எப்படி ஃபுல்லா அவருக்கு வந்து யூஸ் பண்ணிக்க முடியும் அந்த பிளாட்ஃபார்ம்ல வந்து அவர் பண்ணுவாங்க. சரிங்களா? ஓகே, ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து இதுல இருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்? சதத்தம் அவரை யோசிக்கணும். நித்தியமா அவரை பத்தி நம்ம நினைச்சு பக்தி பண்ணிட்டு வரணும். அப்ப வந்து நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்ம மனசு மைண்ட் பாக்குறது கேக்குறது எல்லாம் கிருஷ்ணா கிருஷ்ணான்னும் போது கடைசி காலத்துல அந்த பெயர் சொல்றதுக்கு ஈஸியா ஆகும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ब्रह्म भुवन लोकाः आवर्तिनोऽर्जुन माम् उपेत्य तु कौन्तेय पुनर्जन्म न विद्यते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. இங்க என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா பிரம்மன்னா பிரம்ம லோகத்துல இருந்து எல்லா லோகத்திலயும் வந்து என்ன இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா பிறப்பு இறப்பு இருக்குது.
சரிப்பா, எந்த இடத்துல இல்ல? இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா பிரம்ம லோகத்துல இருந்து இந்த நரக லோகத்துல வரையும் இந்த நடுவுல நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த பூமி லோகத்துல இருந்து பிறப்பு இறப்பு இருந்துட்டே இருக்குது. சரி, எங்கப்பா இது இல்ல, ஜென்ம மரணம் இல்லைன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய லோகம் கோலோகுல விருந்தாவனத்துலதான் அந்த இல்லவே இல்லைன்னு அப்படின்றார். ஸோ நம்ம வந்து புத்திசாலியா இருந்து நம்ம எங்க போனோம்ன்றதை நம்ம டிசைட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? யார் யார் எங்க போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்த பிளான் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா 3 விதமான துன்பங்கள் இருக்கு. அதி ஆத்மிக, அதி பௌதிக, அதி தெய்வீக. ஓகேவா? ஸோ அதனால இது துக்கமா தான் இருக்கும்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த அடுத்த பிறவி வேணான்னா கிருஷ்ண லோகத்துக்கு போகணும். ஓகே. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பிரம்மருடைய வாழ்க்கை நாட்களை பத்தி சொல்றாங்க. இதை வந்து ஒரு சுருக்கமா சொல்லிடுறேன். பிரம்மாவுடைய ஒரு நாள்ல வந்து ஒரு கல்பான்னு சொல்றாங்க. ஒரு கல்பம் நம்ம ஏற்கனவே இதை பார்த்திருக்கோம். ஒரு கல்பன்னா பாத்தீங்கன்னா 1000 திவ்ய யுகங்கள். ஒரு திவ்ய யுகங்கள் வந்து பாத்தீங்கன்னா 4 யுகங்கள் சேர்ந்ததுதான் ஒரு திவ்ய யுகம். அதாவது சத்தியயுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். இது 4 சேர்ந்த ஒரு திவ்ய யுகம், ஒரு யுகம். ஓகேங்களா? சாரி, திவ்ய யுகம். இது மாதிரி 1000 திவ்ய யுகங்கள் தான் வந்து பிரம்மாவுடைய ஒரு நாள், ஒரு கல்பான் அப்படின்னு சொல்றோம். ஸோ உதாரணத்துக்கு பிரம்மாவுடைய வாழ்நாள் வந்து 100 வருஷம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாள்ல அவருக்கு வந்து 1000 யுகங்கள் இருக்கு. ஒரு நாள்ல வந்து பாத்தீங்கன்னா காலையில இருக்கும்போது அவர் வந்து படைத்தல் தொழில செய்யறார். இரவு சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா அழிக்கிறார். அந்த அழிவு வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு பகுதி அழிவு ஏற்படும், இல்லைன்னா ஃபுல்லா பிரளயம் ஏற்படும். இவருடைய இரவு சமயத்துல வந்து பகுதி பிரளயம் தான் நடக்குது. இவருடைய ஆயுட்காலம் முடியும் போது முழுசா வந்து பிரளயம் ஏற்படும். நம்ம ஏற்கனவே நேற்று பார்த்தோம், கார்மோதகசாயி விஷ்ணு வந்து தன்னோட பார்வையால மகத்தத்துவத்தை வந்து கிரியேட் பண்றாருன்னு சொல்லி பார்த்தோம். ஞாபகம் இருக்கா எல்லாருக்கும்? ஹரே கிருஷ்ணா. ஆமாங்க மாதாஜி. அவர் உடம்புல இருந்து என்னென்ன வந்துச்சு சொல்லுங்க. அவர் உடம்புல இருந்து, கார்மோதகசாயி உடம்புல இருந்து அந்த பபுள்ஸா வந்துச்சு மாதாஜி. அந்த பபிள்ஸ் வந்து என்னது? அதுவும் பகவான் கிருஷ்ணர் தான் மாதாஜி. அது வந்துதான் கர்ப்போதகசாயி விஷ்ணு. சூப்பர். ஒவ்வொரு அண்டம், அந்த பபிள்ஸ் வந்து அண்டம் பிரபு. ஒவ்வொரு அண்டத்துக்குள்ள வந்து யாரு இருக்கான்னு பாத்தீங்கன்னா கர்ப்போதகசாயி விஷ்ணு. ஓகேங்களா? சோ இந்த இடத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா ஒவ்வொரு அணுக்குள்ளயும் அண்டத்துக்குள்ளயும் அவர் இருக்காரு, அணுவுக்கு வெளியிலயும் அவர் இருக்காரு. இந்த பாயிண்ட் புரியுதா? புரியுது மாதாஜி. மாதாஜி ஓகே. அண்டத்துக்குள்ள வந்து மாதாஜி ஒரு நிமிஷம். அண்டத்துக்குள்ள அவர் வந்து கர்ப்போதகசாயியா இருக்கிறாரு, அண்டத்துக்கு வெளியில வந்து அவர் கார்மோதகசாயியா இருக்கிறார். சோ அவர் உள்ளும் இருக்கிறாரு, வெளியும் இருக்காரு, எல்லா இடத்துலயும் இருக்காரு. இந்த இடத்துல இது மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அழிவு எல்லாம், பிரபஞ்சம் எல்லாம் அழிவு ஏற்படும் போது எல்லாமே அவருடைய வயிற்றுக்குள்ள போயிடும். ஓகேங்களா? சோ இந்த பிரகிருதி வந்து, இந்த இயற்கை வந்து பாத்தீங்கன்னா 2 நிலையில இருக்கு. தோன்றும் நிலை, தோன்றாத நிலை. சோ அது வந்து இன்ஆக்டிவ் ஃபார்ம்ல அவர் உள்ள இருக்கும். அவர் எப்ப படைக்கிறாரோ எல்லாமே வெளியே வந்து எல்லாமே தோன்றும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் அந்த ஸ்லோகத்துல இருக்கு. மாதாஜி இது படிங்க மாதாஜி. 20 1920. परस्तस्मातु भावोऽन्यो अव्यक्तो व्यक्तात् सनातनः यत् सर्वेषु भूतेषु नश्यत्सु न विनश्यति. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாரு? இருப்பினும் தோன்றி மறையும் இந்த ஜலத்திற்கு அப்பால் நித்தியமானதும் திவ்யமானதும் மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது. இந்த வேர்ட் எல்லாம் புரியுதுங்களா? நம்ம பேசினது தோன்றாத நிலையிலும் இருக்குது, தோன்றிய நிலையிலும் இருக்கு. மேனிஃபெஸ்டட் அண்ட் அன்மேனிஃபெஸ்டட் இங்கிலீஷ்ல சொல்றோம். தமிழ் வந்து தோன்றாத மற்றும் தோன்றிய நிலையில். அது பரமநதி என்றும் அழிவடையாதது. இவ்வுலகில் உள்ள அனைத்தும் அழிவடையும் போதும் அப்பகுதி அழிவதில்லை. சோ இந்த உலகம் எல்லாம் வந்து அழிஞ்சிடும், ஆனா அவருடைய லோகம் வந்து அழியவே அழியாது. சோ வித்தியாசம் நம்ம பார்த்தோம். என்னது, அங்க வெளிச்சம் தேவையில்லை, அது சுய பிரகாசமா இருக்கும். அங்க வந்து பாத்தீங்கன்னா கல்ப விருட்ச மரம் இருக்கும், காமதேனு பசி இருக்கும், அங்க வந்து சிந்தாமணிகள் இருக்கும்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அங்க பிறப்பு இறப்பு இல்லை, அது எப்பவுமே அழியாதது, அது நித்தியமான லோகம், கோலோக பிருந்தாவனம். அங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எப்பவுமே சந்தோஷம். அவர் வந்து சச்சிதானந்தம் இல்லையா? நம்ம நடந்தா கூட அங்க டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கும், நம்ம பேசினா கூட பாடுற மாதிரி இருக்குமா, அவ்வளவு அளவுக்கு ஆனந்தம்.
நமக்கு பிஸா பர்கர் எது வேணும்னா இந்த கல்பவருஷ மரத்துக்கிட்ட போய் கேட்டா அதே கொடுத்துரும். நம்ம சமைக்க வேண்டியதோ பாத்திரம் கழுவுற வேலையே இல்லை அந்த இடத்துல. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் உள்டா அது. ஓகேவா? அந்த வித்தியாசம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. ज्योतिषः शुक्लः षण्मासा उत्तरायणम् तत्र प्रयाता गच्छन्ति ब्रह्म ब्रह्म विदो जनाः. हरे कृष्ण. अच्छा 25 पठतु. रात्रिस्तथा कृष्ण षण्मासा दक्षिणायनम् तत्र चन्द्रमसं ज्योतिर्योगी प्राप्य निवर्तते. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க என்ன சொல்றாருன்னா, பரபிரம்மனை அறிந்தவர்கள் அக்னி தேவனின் ஆதிக்கத்தில் ஒளியில் பகலின் நல்ல நேரத்தில் வளர்பிறையில் உள்ள 2 வாரங்களில் சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் 6 மாதங்களில் இவ்வுலகை விட்டு சென்று அந்த பரமனை அடைகின்றன. இது வந்து யாருக்கு சொல்றாங்கன்னா யோகிகள். யோகிகளுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய உயிரை விடக்கூடிய இது வந்து அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்க எந்த காலத்துக்கு வெயிட் பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா உத்தராயண காலத்துக்கும் வளர்பிறை நேரத்திலும் பகல்ல வந்து நல்ல நேரத்துல உயிர் விடணும்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அப்படி விட்டாங்கன்னா அவங்க கிட்ட போவாங்க. அதுக்கே வந்து எதிர்முறையா வந்து பாத்தீங்கன்னா இரவிலும் புகையிலும் தேய்பிறையிலும் தட்சிணாய காலத்துல வந்து யாராவது உயிரை விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எங்க போறாங்க? சந்திர லோகத்துக்கு போவாங்க. மறுபடியும் வந்து இந்த உயிரை வச்சுட்டு உடலை வச்சுட்டு வரணும் இந்த உலகத்துக்கு. ஓகேங்களா? சோ இங்க வந்து இந்த புகை மண்டலம் இந்த பிக்சர்ல நமக்கு எல்லாம் தெரியுது பாருங்க. புகை நிறைந்ததும் இருட்டு நிறைந்ததும் தேய்பிறையிலும் தட்சிணாய காலத்துல இறந்தவங்க மறுபடியும் பிறப்பாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பக்தர்களுக்கு உட்பட்டதான்னு பாத்தீங்கன்னா பக்தர்களுக்கு இதெல்லாம் அப்ளை ஆகாது. யார் ஒருத்தர் வந்து சதா காலமும் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரேன்னு சொல்லிட்டே இருக்காங்களோ அவங்கள வந்து யாரு பாத்துப்பாங்க சொல்லுங்க? கிருஷ்ணன். கிருஷ்ணன். அதனால நமக்கு வந்து அந்த பக்தனுக்கு வந்து தட்சிணா காலத்துல உயிர் போனாலும் சரி, உத்தராயண காலத்துக்கு உயிர் இரவுல போனாலும் தூய பக்தி சதா காலமும் நித்தியமும் தூய பக்தி பண்ணிட்டு இருக்க வந்து கண்டிப்பா எங்க போவா சொல்லுங்க? கிருஷ்ண லோகத்துக்கு போவாங்க. கிருஷ்ண லோகத்துல நம்மளுடைய கிருஷ்ணர் இருக்காரு இல்லையா? அந்த லோகத்தை பத்தி பிரம்ம சமிதையில கூட சொல்லியிருக்காரு கிருஷ்ணர். பிரம்ம சமிதையில. ஓகே மாதாஜி. वेदेषु यज्ञेषु तपःसु चैव दानेषु युत्पुण्यफलं प्रतिष्ठम् अत्येति तत्सर्वमिदं विदित्वा योगी परं स्थानं चाद्यं. हरे कृष्ण. சோ இந்த பக்தி யோகத்தினுடைய சிறப்பு இங்க சொல்றார். வேதேஷு யக்னேஷு தபேஷு சைவ அப்படின்னா என்ன? வேதங்களை படி. வேதேஷு யக்னேஷுன்னா யக்னங்களை பண்ணு. தபஷு சில விதமான தவங்களை நம்ம மேற்கொள்றோம் இல்லைங்களா? தானேஷு தானத்தை பண்ணு. ஓகேவா? அதாவது நமக்கு எல்லாருக்குமே சில விஷயங்கள் கண்டிப்பா பண்ணணும். தான தர்மங்கள்லாம் பண்ணணும். ஓகே. யத் புண்ணிய பலம் பிரதிஷ்டம். ஓகே. அப்புறம் அதாவது புண்ணிய பலம்னா நமக்கு அது பொருள் புரியுது இல்லையா? புண்ணிய செயல்கள் இல்லையா? புண்ணிய செயல்கள். ஓகே. அத்தியேதி தத் சர்வம் இதம் வித்தித்வா யோகி பரம் ஸ்தானம் உபைதி சாத்தியம். இதெல்லாம் பண்ண என்ன பலன்கள் கிடைக்குமோ, ஓகேவா? அதாவது வேதம் படிக்கிறதுனால, யக்னம் பண்றதுனால, தபங்கள் பண்றதுனால, தானங்கள் பண்றதுனால, தர்மத்தை பண்றதுனால என்னெல்லாம் பலன்கள் ஒருத்தருக்கு வருமோ அது எல்லாமே யாருக்கு கிடைக்குது? பக்தி தொண்டை செய்வதன் மூலமாக இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத இடத்தை அவன் அடைகின்றான். இது புரிஞ்சுச்சிங்களா? ஒரு பக்தனுக்கு வந்து இதெல்லாம் தனியா பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. ஆனா இதெல்லாம் பண்ணின பலன் வந்து அவனுக்கு கிடைக்குதுன்னு சொல்றாங்க. அப்பன்னா இந்த பக்தி யோகம் எவ்வளவு அளவுக்கு சிறந்தது இந்த ஒரே ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆமாவா இல்லையா? ஆமா இல்லையா? ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒருத்தர் வந்து வேதங்களை எப்படி கத்துக்கணும்னு பாத்தீங்கன்னா ப்ராப்பர் குருவை நம்ம தகுந்த குரு ஆச்சாரியரை வந்து
கைடன்ஸோட நம்ம எடுக்கணும். குருன்றவரும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அஞ்ஞானத்தை நீக்குபவர். அவர் நம்ம குரு அங்கீகரிக்கப்பட்ட குரு சீட பரம்பரையில இருக்கிறாரான்னு பார்க்கணும். ஓகேங்களா? அப்புறம் அவர் வந்து வேதங்கள் என்ன சொல்லியிருக்குதோ அதை பின்பற்றாரான்னு பார்க்கணும். சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணுன்னா அவர் போலி ஆசாமி இல்ல, அவங்கள வந்து நம்ம பின்பற்றக்கூடாது. எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா இந்த கலியுகத்துல வந்து நிறைய பேர் அப்படி இருப்பாங்க. நம்ம கெட்டு போயிடக்கூடாது இல்லையா? சோ அந்த வேதங்கள்ல சொல்லியிருக்கிறபடி அவன் வாழணும். வேத முறைகளை வந்து பின்பற்றணும். அதுக்குதான் முன்னெல்லாம் பாத்தீங்கன்னா குருகுலம் இருந்துச்சு. முதல்ல 25 வயசு வந்து பாத்தீங்கன்னா அவன் வந்து பிரம்மச்சரியத்தை அனுஷ்டிக்கிறான் இல்லையா? அவர் குருகுலத்துல வந்து குரு என்ன சொல்றாரோ அதெல்லாம் செய்வாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பிக்ஷை எடுத்துட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தது எல்லாம் வந்து குரு பத்தினி கையில கொடுப்பாங்க. அவங்க என்ன சமைச்சு கொடுக்குறாங்களோ அததான் சாப்பிடுவாங்க. அப்போ வந்து ஒரு ஒழுக்கத்தோட அந்த ஒரு வேலையை செய்யக்கூடிய கஷ்டத்தையும் தெரிஞ்சுக்கிறாரு. அதனால வர பலனை வந்து இன்னொருத்தருக்கு கொடுக்கக்கூடிய மனோபக்குவத்தையும் தெரிஞ்சுக்கிறார் இல்லையா? அங்கேயே ஃபுல்லா மோல்ட் ஆயிடுறார் குருகுலத்துக்கு போன உடனே இல்லையா? அதுக்கு பிறகு அவருக்கு விருப்பம் இருந்தா அவருக்கு வந்து சன்னியாச எடுக்கலாம். இல்லப்பான்னு அப்படின்னா அவர் வந்து என்ன பண்ணலாம், கிரகஸ்த வாழ்க்கைக்கு வரலாம். அதாவது முறைப்படி ஒரு தகுந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டு கிருஷ்ண உணர்வோட வாழணும். ஓகேங்களா? அந்த தாம்பத்திய உறவு கூட பாத்தீங்கன்னா கிருஷ்ண உணர்வோட இருக்கக்கூடிய குழந்தையை ஈண்டெடுக்கிறதுக்கோசம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வேதம் வந்து சொல்லுது. ஓகேங்களா? அதுக்கு அந்த கர்ப்ப சம்ஸ்காரம் அந்த முறைகள் எல்லாம் நியமங்கள் எல்லாம் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு அவங்க பண்ணணும்னு சொல்றாங்க. ஓகே, அட்லீஸ்ட் இது வந்து நம்ம கடைபிடிக்கலன்னா ஃபோர்கமிங் ஜெனரேஷன் அடுத்து வரக்கூடிய சந்ததிகளுக்கு நம்ம கொடுக்கணும். அப்பதான் வந்து கிருஷ்ண உணர்வோட இருக்கக்கூடிய குழந்தைகள் பிறப்பாங்க. எல்லாமே லோகக்ஷேமமா இருக்கும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ அதுக்கு அடுத்தது வனப்பிரஸ்த, அதுக்கு அடுத்தது சன்னியாசி ஆகிறான். இந்த ஆர்டரை தான் நமக்கு சொல்லியிருக்காங்க கிருஷ்ணர். சோ இந்த கீதையை படிக்கிறதுனால நம்மளால என்ன பண்ண முடியுது, நம்ம வாழ்க்கையை எப்படி வாழணும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால இது ஒரு கீதை வந்து நம்மளுடைய கையேடு இல்லையா? சோ இதுல வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், பக்தி யோகம் வந்து ரொம்ப ரொம்ப சிறந்ததுன்றதை தெரிஞ்சுக்கலாம். மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஓம் தத்சத் இதி ஸ்ரீமத்பகவத்கீதாசு உபனிஷத்து பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ண அர்ஜுன சம்வாதே அக்ஷர பிரம்ம யோகோ நாம அஷ்டமோऽध्यायः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ கோலகுல சாட்டு நம்ம இந்த கோலகுல விருந்தாவனம்னு சொல்றோம் இல்லைங்களா? இப்ப இந்த தாமரை வடிவத்துல இருக்கு பாருங்க, அதுதான் இந்த நடுவுல நமக்கு இருக்கிறது வந்து ராதா கிருஷ்ணா. ஓகேங்களா? இவங்களை சுத்தி வந்து பாத்தீங்கன்னா அஷ்ட சகி இருப்பாங்க. யார் யாருன்னு பாத்தீங்கன்னா லலிதா விஷாகா, சுதேவி சுசித்ரா, துங்காதேவி இந்துலேகா, ரங்காதேவி சம்பகலதா இவங்க எல்லாம் இருப்பாங்க. ஒவ்வொரு இதழில வந்து ஒவ்வொருத்தவங்க இருக்கிறாங்க. இது மாதிரிதான் இருக்கும் கோலோக்குல விருந்தாவனம். ஓகேங்களா? சுய பிரகாசமா இருக்கும். ஓகே, சோ இதுக்கு அடுத்தது வந்து இந்த பிக்சரை பார்க்கலாம். இந்த பிக்சர் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து கர்ப்போதகசாயி விஷ்ணு தெரியுறாரா? கர்ப்போதக பார்க்கடல்ல படுத்துட்டு இருக்காரு. அவர் தொப்புல இருந்து ஒரு கொடி போகுது, தாமரை தண்டு. அந்த தாமரை தண்டு தாமரையில பிரம்மா இருக்கிறார். ஓகேவா? சோ கர்ப்போதகசாயி விஷ்ணு வயிற்றுல இருந்துதான் பிரம்மா பிறந்தார். ஓகேவா? சோ இந்த தண்டுல பாத்தீங்கன்னா இந்த 14 லோகங்கள் சொல்றோம் பாருங்க, அது இருக்கு பாருங்க. அதாவது அப்பர் பிளானிட்டரி சிஸ்டம் 7, லோவர் பிளானிட்டரி சிஸ்டம் 7. அதாவது நடுவுல இருக்கிறது வந்து இந்த பூமி. ஓகேவா? போர். அதை பார்க்கலாம். சத்தியலோகம், தபோலோகம், ஜனலோகம், மகரலோகம், ஸ்வர்கலோகம், புவர்லோகம். நடுவுல இருக்கிறது புவர்லோகம், நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பூமி. கீழே என்னென்ன இருக்கு பாத்தீங்கன்னா அதல, பித்தல, சுத்தல, தலாத்தல, மகாத்தல, ரசாத்தல, பாத்தால. இதெல்லாம் கீழே இருக்க லோகங்கள். இது எல்லாமே வந்து பிரளயம் ஆகும்போது உள்ள போயிடும், கர்ப்போதகசாயி விஷ்ணுக்குள்ள போயிடும். ஓகேங்களா? இங்க பாருங்க. ஓகேவா? அப்புறம் இந்த பூமி இருக்கு இல்லையா, இங்க வந்து 6 லேயர்ஸ் இருக்குங்க. இந்த அண்டம் அண்டம் இருக்கு இல்லையா, அண்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த லேயர்ஸ் இருக்கு பாருங்க. எர்த், வாட்டர், பஞ்சபூதங்கள் சொல்றேன் இல்லையா, அதுதான் இங்க சொல்றாங்க. எல்லாருக்கும் தெரியுதுங்களா மாதாஜி? பிரபு தெரியும் மாதாஜி. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அப்புறம் வந்து ஃபால்ஸ் ஈகோ, அதாவது அகங்காரம், தவறான அகங்காரம். அதுக்கு அடுத்தது மகத்தத்துவம். ஸோ இந்த லேயர்ஸ் எல்லாம் நம்ம பெனிட்ரேட் பண்ணி போகணும்.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்காரு பாருங்க, கார்ணோதகசாயி விஷ்ணு. இங்க தெரியுறாரா? தெரியுதா மாதாஜி? அவரு காரண கடல்ல படுத்துட்டு இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய உடல்ல வரக்கூடிய துவாரங்கள் தான் வந்து இந்த ஒவ்வொரு Bubbles. கோல்டன் கலர் பபிள்ஸ் அந்த ஒரு அண்டங்கள் பிரபு அந்த கோல்டன் கலர்ல இருக்குது எல்லாமே பபிள்ஸ் அண்டங்கள். அந்த அண்டத்துக்குள்ளதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாக்குற இந்த விஷயங்கள் இருக்கு. இது மாதிரி எண்ணற்ற அண்டங்கள் வந்து இருக்குது. ஓகேவா? எண்ணற்ற அண்டங்கள்ல அவர் தான் இருக்கார். ஓகே, புரியுதுங்களா இது? ஹரே கிருஷ்ணா. இதுதான் வந்து புரியுது. அவருடைய பார்வையில இந்த மகத்தத்துவம் வந்து கிரியேட் பண்றாங்க. இந்த அதாவது ஆகாயம் மாதிரி இருக்கு பாருங்க, இதுதான் மகத்தத்துவம். இந்த மகத்தத்துவத்தை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு காக்கிறதுக்கு தான் இவங்க 2 பேரை அனுப்புறாங்க. சம்பு அதாவது சிவனும் இந்த மாயாதேவி சக்தி துர்கா தேவி தான் வந்து மெயின். இந்த ஜெயிலர்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த உலகம் வந்து ஜெயில் மாதிரி நம்ம எல்லாம் ஜெயில வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த ஜெயிலர் காப்பாளர் யாருன்னா துர்கா தேவி. அவருக்கு வந்து யார் ஹெல்ப் பண்றாங்க பாத்தீங்கன்னா சம்பு. ஓகேங்களா? சோ இதை நம்ம புரிஞ்சுக்கணும். சோ இது வந்து இந்த லோகம் வந்து மீட் ஆகிற சமயத்துல ஹரே கிருஷ்ணா இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சதாசிவ லோகம் தெரியுதுங்களா? மகாகல தாமா தெரியுதா? ஒரு ரவுண்டா பாதி கருப்பு பாதி சிகப்பா இருக்குது தெரியுதா? ஹரே கிருஷ்ணா. தெரியுதுங்க மாதாஜி. தேங்க்யூ. ஸோ இங்க நடுவுல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இந்த கீழ் லோகமும் மேல இருக்கக்கூடிய லோகம் வைகுந்தம் மீட் ஆகுற பிளேஸ்ல வந்து பிரஜா நதின்னு இருக்கு பாருங்க, பிரஜா நதி. ஓகேங்களா? இந்த எல்லாருமே வந்து இந்த உடலை விட்டுட்டு இந்த பிரஜா நதியில ஒரு டிப் எடுத்துட்டு தான் நம்ம அங்க போவோம். ஓகேங்களா? புரிஞ்சுச்சுங்களா? புரியுது மாதாஜி. இது புரியுதுங்க வந்து மாதாஜி. பாத்தீங்கன்னா 3 விஷயங்கள் இங்க இருக்குது. அதாவது தேவி தாமா, மகேஷ தாமா அண்ட் கோலோகல விருந்தாவனம். இந்த பிக்சர் இருக்கு இல்லையா, இந்த கீழே இருக்கிற விஷயம் வந்துதான் தேவி தாமா. நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இடம் வந்து தேவி தாமான்னு பெயரு. அப்புறம் சதாசிவன் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மகேஷ தாமா. அதுக்கு மேல இருக்கிறது வந்து ஹரிதாமா. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த வைகுந்தம். இங்க வந்து விஷ்ணு வந்து லக்ஷ்மி நாராயணனா ஐஸ்வர்ய ரூபத்துல இருக்கார் இந்த ஹரிதாமத்துல. இது வந்து வைகுந்த லோகம். இதுக்கு மேலதான் நம்மளுடைய கோலோகல விருந்தாவனம் இருக்கு. ஓகேவா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த பிக்சரை. தேவி தாமம், மகேஷ தாமம், ஓகே, ஹரிதாமா, அதுக்கு மேல டாப் மோஸ்ட் இருக்குதான் வந்து கோலோகல விருந்தாவனம். ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, ஸோ நம்ம இங்க நிறுத்திக்கலாம். வாஞ்சா கல்பதருப்பியஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாதக்கு ஜெய். நிதாய் கௌரவ பிரேமானந்தே ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி மாதாஜி சார், எனக்கு வந்து உங்க கையில ஒரு விஷயம் சொல்லணும். இதோ சண்டே கிளாஸ் இருக்கு இல்ல பிரபு, சண்டே மண்டே கிளாஸஸ் இருக்கு இல்லையா? ஹலோ, ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆமா மாதாஜி, சொல்லுங்க. மாதாஜி, உங்களுக்கு கன்வீனியன்ட்டா இருந்தா ஒரு நாள் ஈவினிங்ல வச்சுக்கலாமா மாதாஜி? எனக்கு நீங்க வச்சுக்கலாமா? வந்து உங்களுக்கு எந்த டைம் கன்வீனியன்ட்னு எனக்கு ஒரு மெசேஜ் போடுங்க. எல்லார் கையிலயும் ஒரு விண்ணப்பம் இது. ஒரு கிளாஸ் 2 கிளாஸ் சாயங்காலம் வச்சுக்கலாம் மாதாஜி. ஓகேங்களா? ஓகேமா. ஓகே மாதாஜி. ஓகே ஓகே, தேங்க்யூ மாதாஜி. நிறைய இருக்கு, நன்றி. வாஞ்சா கல்பத்தருப்பிய சொல்லிட்டுமா? சொல்லிட்டேன். ஓகே, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்தரு சொன்னமா மாதாஜி? சொன்னேன் மாதாஜி, வாஞ்சா சொல்லிட்டு அப்புறம் நீங்க சண்டே. ஓகே ஓகே, தேங்க்யூ.